வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நான் லாவா கப் கேக் செய்யறத ஈஸியான முறையில சொல்லித் தரேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எக்ல ஒயிட் தனியா எல்லோ தனியா எடுத்துக்கலாம். இதுக்கு நான் விஸ்க் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பிளெண்டர் மிஷின் இருந்தாலும் நல்லா அடிக்கலாம். ஒயிட் நல்லா அடிச்சாச்சு பாருங்க. இதோட நான் எல்லோவும் சேர்க்க போகிறேன். இப்போ இது நல்லா எல்லோவும் நல்லா வச்சு அடிச்சிட்டேன் பாருங்கள். இதில் அரை கப் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். ரீஃபைண்ட் ஆயில் இதில் கால் இது எடுத்து வச்சுருக்கேன், 1/4 கப்பு இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ எசன்ஸு 1 ஸ்பூன் சேர்க்குறேன், இதில் வெண்ணிலா எசன்ஸு. இப்போ மாவு போட்டு இதோட கலந்துக்கலாம். இது நான் எல்லாமே சலித்து எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மெதுவாக கலக்கணும். இது நல்லா கலந்துட்டேன் பாருங்கள். இப்போ நான் கப் கேக் ட்ரே எடுத்திருக்கேன். இதில் நம்ம ஊற்றி வைக்கலாம். டார்க் சாக்லேட் எடுத்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நடுவில் நான் வைக்க போகிறேன். இப்போ எல்லாத்துலேயும் சாக்லேட் ஊற்றிட்டேன். இப்போ மேலாக திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் மாவு விட்டுக்கலாம். சாக்கோ சிப்ஸ் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஓவனில் வைக்க போகிறேன். 180 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 20 to 25 மினிட்ஸ் வைக்கலாம். இதை நீங்கள் குக்கரில் பண்ணணுன்னா அதே 30 மினிட்ஸ் வச்சுக்கலாம், அதுவும் நல்லா வரும். செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள், நல்லா வந்திருக்குது. இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன். சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சே நான் செஞ்சுருக்கிறேன். இது கடையில் வாங்குகிற மாதிரியே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.